இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் பாத்தீங்கன்னா ஒரு கஷாயம். இது எதுக்குன்னு பாத்தீங்கன்னா கோல்ட், காஃப், 1 லிட்டர் வாட்டர் நம்ம இதுல ஊத்திடலாம். ஒரு 2 டேஸ்லயே உங்களுக்கு ரிகவரியோட ரிசல்ட் காட்டும். சின்ன பசங்களுக்கு வேணா நீங்க மில்க் ஆட் பண்ணி கொடுங்க. Hi, hello friends, welcome back to my YouTube channel Banu's Tips and Tricks. இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் பாத்தீங்கன்னா ஒரு கஷாயம். முக்கியமா இது எதுக்குன்னு பாத்தீங்கன்னா கோல்ட், காஃப், அப்புறம் பாடி பெயின்ஸ்க்கு, ஹெட்டேக் கூட ரொம்ப நல்லது. இதுக்கு தேவையான ஐட்டம்ஸ் பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் டிஸ்கிரிப்ஷன்ல கூட போடுறேன், மறக்காம செக் பண்ணிக்கோங்க. ஓகே வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போலாம். கருப்பட்டி, ashwagantha root, athimathuram root, chhitthirairoots root, பட்டை, 4 லவங்கம், திப்பில்லி, chaarunaveru, பூண்டு, இஞ்சி, மிளகு 1 டேபிள் ஸ்பூன், ஓமம் 1 டேபிள் ஸ்பூன், தனியா 2 டேபிள் ஸ்பூன், சுக்கு பவுடர் 5 டேபிள் ஸ்பூன், 1 லிட்டர் வாட்டர். ஃபர்ஸ்ட் கேஸ் ஆன் பண்ணிக்கலாம். வெசல் வச்சுக்கலாம். 1 லிட்டர் வாட்டர் நம்ம இதுல ஊத்திடலாம். ashwagantha root, chhitthirairoots, பட்டை, லவங்கம், திப்பில்லி, chaarunaveru, தனியா, ஓமம், மிளகு, கருப்பட்டி. நீங்க மேக் பண்ற குவாண்டிட்டி பொறுத்து இந்த ஐட்டம்ஸ் எல்லாமே யூஸ் பண்ணிக்கணும். நீங்க எல்லா ஐட்டம்ஸுமே நீங்க ஈஸியா ஆன்லைன்ல வாங்கிக்கலாம். சுக்கு நான் ஆல்ரெடி பவுடர் பண்ணி வச்சிருக்கேன். 4 டேபிள் ஸ்பூன் போடணும். ஹை ஃப்ளேம்ல வச்சு 30 மினிட்ஸ் நல்லா பாயில் பண்ணணும். இஞ்சி நம்ம தட்டி போட்டுக்கலாம். ஸ்பைசினஸ் ஆல்ரெடி அதுல இருக்கும், நம்ம கொஞ்சமா ஆட் பண்ணிக்கிட்டா போதும். ஃப்ரெண்ட்ஸ், நார்மலா கோல்ட் அண்ட் காஃப் கிளியர் ஆகிறதுக்கு 1 வீக் ஈஸியா டைம் எடுக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா? ஆனா இந்த கஷாயம் பாத்தீங்கன்னா ஒரு 2 டேஸ்லயே உங்களுக்கு ரிகவரியோட ரிசல்ட் காட்டும். ஓகே, பூண்டு தட்டியாச்சு. ஏன்னா நம்ம ஆட் பண்ணிருக்கிற ரூட்ஸ்ல ஏகப்பட்ட மெடிசினல் பெனிஃபிட்ஸ் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பூண்டு பாத்தீங்கன்னா பாடி பெயின்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த கஷாயம் பாத்தீங்கன்னா சின்ன பசங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாமே கன்சியூம் பண்ணலாம். சின்ன பசங்களுக்கு வேணா நீங்க மில்க் ஆட் பண்ணி கொடுங்க, அவங்களுக்கு கொஞ்சம் ஸ்பைசினஸ் தெரியாம இருக்கும். தேர்ட்டி மினிட்ஸ் நல்லா பாயில் பண்ணீங்கன்னா நம்ம போட்ட ரூட்ஸ்ல உள்ள எல்லா ஃபிளேவருமே அதுல இறங்கி நம்ம குடிக்கும் போது நல்ல ஒரு ஃபிளேவரோட இருக்கும், நம்மளுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கஷாயம் இப்ப ரெடி ஆயிடுச்சு. பாத்தீங்கன்னா இதோட ஃபிளேவர்லாம் கம்ப்ளீட்டா இறங்கிடுச்சு. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம ஃபில்டர் பண்ணிக்கலாம். இந்த கஷாயம் 1 வீக் வரைக்கும் நீங்க ஃப்ரிட்ஜ்ல ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி நீங்க ட்ரை பண்ணி பார்த்து ரிசல்ட் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. வேற ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு ஷேர் பண்ண நான் ட்ரை பண்றேன். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அண்ட் மறக்காம பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. இன்னும் நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸோட வேற வீடியோ சந்திக்கலாம். சைனிங் ஆஃப், யுவர்ஸ் பானு.